السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. جامعه منبول انوار عرب كلوري لال بيتي انجمن منبول بيان مانو سربيتي منتدي இந்த இறுதி விழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி தருவதற்காக வேண்டி மௌலானா மௌலவி அல்ஹாஃபில் காரி முஃப்தி கடலூர் மாவட்ட அரசு காசி ஹசரத் நாகிப்லா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அதே மாணவர்களின் சார்பாகவும் இந்த சபையின் சார்பாகவும் வழிமொழிகிறேன். السلام عليكم ورحمة الله وبركاته. أحمد إبراهيم أسئلة தாசில் வகுப்பு மாணவர் கே அகமது இப்ராஹிம் அல்லாஹுடைய கலாமிலிருந்து சில ஆயாத்துகளை ஓடுவார். السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الشهادة هو الرحمن الرحيم هو الله الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار الملك القدوس السلام
يصبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. தஹசீல் வகுப்பு மாணவர் ஏ முகமது உஸ்மான் நம்முடைய மதரசாவை பற்றி அரபு மொழியில் ஒரு கீதம் இசைப்பார். السلام عليكم ورحمة الله وبركاته. لا إله إلا الله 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 حسبي ربي جل الله ما في قلبي غير الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله نور محمد صلى الله لا إله إلا الله من دعا لنا قدوتنا من دعا لنا أمتنا من دعا لنا أسوتنا من دعا لنا أسوتنا من دعا لنا جود الله من دعا لنا جود الله من دعا لنا رشد الله من دعا لنا ركن الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من دعا لنا حاكمنا من دعا لنا حارسنا من دعا لنا حاملنا من دعا لنا جامعنا من دعا لنا روح الله من دعا لنا فضل الله من دعا لنا فضل الله من دعا لنا نصر الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من دعا لنا جنتنا من دعا لنا جنتنا من دعا لنا دولتنا من دعا لنا دولتنا من دعا لنا نور الله من دعا لنا لوح الله من دعا لنا هدي الله من دعا لنا أمر الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا
من دولن وبنيتنا من دولن وزينتنا من دولن وتحفتنا من دولن وروض الله من دولن وروض الله من دولن وشرف الله من دولن ومدد الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من دولن منعمنا من دولن محسننا من دولن منجينا من دولن مكرمنا من دولن حب الله من دولن حزب الله من دولن هبة الله من دولن حسن الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله نور محمد صلى الله لا إله إلا الله السلام عليكم الحمد لله ஆர் அப்துல் ஜமீல் தாசில் வகுப்பு மாணவர் வரவேற்புரை நிகழ்த்துவார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் ஜாமியா மன்போல் அன்வார் அரபு கல்லூரி லால்பேட்டை அஞ்சுமன் மன்போல் பயான் மாணவர் சொற்பச்சி மன்ற இறுதி மன்றத்தை இறுதி மன்றத்தில் வரவேற்புரை நிகழ்ச்சியை நிகழ்த்துவதற்கு அழைத்ததற்கு ஜஸாகுமுல்லாஹ் இரங்க சீராமித்தாரே. அல்ஹம்துலில்லாஹ் மனிதர்களை புனிதர்களாக மாற்றக்கூடிய ஜாமியா மன்போல் அன்வார் எனும் இந்த புனித ஸ்தலத்தின் கருவூலமாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் காரி அல் முஃப்தி சதுரல் முதர்ரிஸ் நஜ்முல் மில்லத் சைஃபுல் ஜாமியா ஹஜ்ரத் நாகிப்னா அவர்களையும் இந்த புனித ஸ்தலத்தின் தூணாக இருக்கக்கூடிய ஜாமியாவின் தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் பொருளாளர் அவர்களையும் இன்னும் சாதாரண கல்லை சிற்பமாக செல்லக்கூடிய சிற்பிகளாக உலா வந்து கொண்டிருக்கும் மரியாதைக்கும் என் பாசத்திற்கும் உரிய ஆசிரியர் தந்தை அனைவர்களையும் மற்றும் செருகிய சிற்பத்தை செருகிய சிற்பத்தில் முத்தை பயன்பது போல ஜொலிஜொலித்துக் கொண்டிருக்கும் என்னுடன் பயன்ற ஜாமியாவின் நண்பர்கள் அனைவரையும் மற்றும் இதற்கெல்லாம் அஸ்திவரமாக இருக்கக்கூடிய லால்பேட்டை ஊர் மக்கள் அனைவரையும் அஹ்லம் வசஹலன் மர்ஹபன் மர்ஹபா வருக வருகையிட வரவேற்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் மௌலானா மௌலவி ஹுசைன் அஹமத் மதனி ஹதரத் தொடக்க உரை நிகழ்த்துவார்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் எங்கள் பாசத்திற்கும் பொறித்தான இந்த 2023 ஆண்டு மன்பகன் பயான் நிறைவு விழாவில் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஷேகுனா உஸ்தாதுனா ஹசரத் திப்ரா அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் பெருமக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது ஜாமியாவின் செயலாளர் ஹாஜி அமானுல்லா அவர்களே, எங்களுடைய பாசத்திற்குரிய மாணவ சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கை சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த ஜாமியாவிற்கு ஐமை கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். ஐமை கற்றுக்கொள்வது ஜாமியாவில் மட்டுமல்ல, நம்முடைய கடைசி காலம் வரைக்கும் இறுதி காலம் வரைக்கும் ஒரு மனிதர் ஐமை கற்றுக்கொண்டேதான் இருப்பாரே தவிர அவர் முழுமையான ஆலிமாக ஆக மாட்டார். அல்லாஹ் தஆலா இந்த ஐமிற்கு மிகப்பெரிய சிறப்பை வைத்திருக்கின்றான். ஐமை பற்றி அதிகமாக தன்னுடைய ஏலத்தில் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதை கேட்க வேண்டும் என்று, எதை அதிகமாக கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுத்தருகின்றான். அல்லாஹ் தஆலா செல்வத்தையோ உலகத்தினுடைய சுகத்தையோ மற்ற வஸ்துக்களையோ அதிகப்படுத்தி தருமாறு அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகப்படுத்தி கேட்குமாறு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுத்தரவில்லை. அல்லாஹ் ஐமைதான் எனக்கு அதிகமாக கூடியா அல்லாஹ் என்று கேளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கின்றான். இறைவா எனக்கு ஐமை அதிகப்படுத்தி கொடுப்பாயாக என்று நீங்கள் கேளுங்கள் நபியே என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கின்றான். சிறப்பு ஏராளமானதாக இருக்கின்றது. ஒன்று இரண்டு அல்ல, ஏராளமான சிறப்புகள் இன்னும் இருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இன்னொரு ஆயத்தில் கூறுகின்றான், நபியே நீங்கள் கூறுங்கள், யார் அறிந்திருக்கின்றார்களோ அவர்களும் அறியாமல் இருக்கின்றார்களோ அவர்களும் சமமாவார்களா என்று கேளுங்கள், ஒருபோதும் சமமாக ஆக மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா அங்கே தெளிவுபடுத்துகின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த ஐமை பற்றி நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதோட சிறப்புகளை நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அதிலே ஒன்று, ஒரு ஹதீஸிலே அஹ்மதிலே பதிவாக இருக்கின்றது. இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன மஸலன் உலமாஇல் அர்தி, பூமியிலே வாழக்கூடிய ஆலிம்களுக்கு உதாரணம், கமஸலி நுஜூமி ஃபிஸ் ஸமா, வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களுக்கு உதாரணமானவர்கள், அவர்களுக்கு ஒப்பானவர்கள்.
يقتدى بها في ظلمات البر والبحر அவைகளை கொண்டு அந்த நட்சத்திரங்களை கொண்டு தரையிலும் கடலிலும் வழி பெறப்படுகிறது பைதன் நட்சத்திரங்கள் மறைந்து விட்டது என்று சொன்னால் ஔஷக அந்த தகுந்த உதாத்து ஒரு பிரயாணத்திலே ஒரு பிரயாண கூட்டத்திலே தலைவராக வழிநடத்தி செல்லக்கூடியவர் அந்த நட்சத்திரங்களுடைய வெளிச்சம் இல்லாததன் காரணமாக அவர் வழிதவிடக் கூடும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் இந்த உலகத்திலே ஆலிங்கம் இல்லை என்று சொன்னால் உலகம் முழுக்க இருள்களாக ஆகிவிடும் கண்டவனும் கண்ட விஷயத்திற்கு ஃபத்வா கொடுத்துக் கொண்டு இருந்து கொண்டிருப்பான் இருளடைந்ததாக இந்த உலகம் மாறிவிடும் எனவே ஆலிங்கம் இருப்பது இந்த உலகத்திற்கு ஏற்ற ஒன்று என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார் இப்படி இல்முக்கென்று எத்தனையோ சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் ஆனால் அந்த இல்முடன் அமலும் இருக்க வேண்டும் அமல் இல்லை என்று சொன்னால் இல்முடன் சேர்ந்த அமல் இல்லை என்று சொன்னால் அந்த ஆளுமாகிறவர் எப்படி என்று சொன்னால் ஒரு மெழுகுத்திரி எரிந்து கொண்டிருக்கின்றது அது தன்னை முடுக்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குமே தவிர தனக்கு எந்த ஒரு பிரயோஜனத்தையும் அது கொடுக்காது அதே போன்றுதான் ஒரு ஆளும் இருப்பார் அதாவது அமல் இல்லாத ஆளும் தான் பெற்ற நிலைமை கொண்டு அமல் இல்லாத ஆளும் ஆளுமுடைய நிலைமை என்னன்னு சொன்னால் ஒரு மெழுகுத்திரியை கொண்டுதான் என்று கூறுகின்றார் எனவே நாம் பெற்றிருக்கக்கூடிய அந்த வலிமை பிறருக்கு அதிகமாக ஏற்று வைக்க வேண்டும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் பல்லிகு அன்னி வலவ் ஆயா ஒரு சிறிய வசனமாக வசனத்தை என்னிடத்திலிருந்து நீங்கள் பெற்றாலும் அதை பிறருக்கு எட்டி வையுங்கள் எடுத்துரையுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் எனவே நாம் கற்றிருக்கக்கூடிய இந்த அயிமை ரொம்ப சொற்பமான அயிமை தான் இது இந்த அயிமை நாம் மற்றவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்போதுதான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அயிமும் நம்மிடத்தில் இறுதி வரைக்கும் இருக்கும் அப்படி இல்லாமல் இருமை மட்டும் பெற்றுக்கொண்டு நாம் வைத்திருந்தோம் மற்றவர்களுக்கு நமக்கும் அது பிரயோஜனம் இல்லாமல் மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது என்று சொன்னால் உயர்த்தப்படுவதற்கும் மறக்கடிக்கப்படுவதற்கும் ஒரு உதாரணமாக அமைகிறோம் எனவே நாம் கற்ற அறிமை மற்றவர்களுக்கும் எட்டி வைக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நற்பாக்கியத்தை அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அளித்தருவானாக அல்ஹம்துலில்லாஹ் அடுத்ததாக நம் வாழ்க்கையின் நோக்கம் என்ற தலைப்பில் ஹாகில் முகமது லுக்மான் நான்காம் வகுப்பு மாணவர் உரையாற்றுவார் السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد وفي القرآن الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين صدق الله العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل أو كما قال عليه الصلاة والسلام
அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏனோட ஆகிய அல்லாஹ்வுக்கு எல்லாம் புகழ் முடித்தாகட்டுமாக. சலாமும் சலாமும் கண்மணி நாயகம் செல்லும் அன்னவர்கள் மீதும் அன்னவரின் அடிச்சுவட்டை அப்படியே ஒழுகியிருந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாகாக்கள், சுகதாக்கள், அவுளியாக்கள், குறிப்பாக இந்த அவை இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் ஆசிரிய தந்தை அனைவர்கள் மீதும் இன்னும் நம் மாணவ செல்வங்கள் அனைவருமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்றென்றும் நின்று நிற்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மனிதனை படைக்கப்பட்டதும் சரி, மனிதனால் படைக்கப்பட்டதும் சரி, அனைத்து பொருளுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது. அந்த பொருளை நல்ல முறையில் பயன்படுத்தினால் என்று சொன்னால் அதற்கான மதிப்பை அவன் பெறுகின்றான். அந்த பொருளை அதற்கு மாற்றமாக பயன்படுத்தினான் என்று சொன்னால் அது அந்த பொருளின் கீழே இறங்கி இருக்கின்றது. இவ்வாறாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதனை படைக்கப்பட்ட நோக்கத்தை தன் திருமதி வசனத்திலே கூறுகின்றார். ஆனால் இந்த நாம் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று நோக்கம் அடையாமல் இந்த மனிதன் இந்த அற்ப உலகிற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கை அனைத்தும் செலவு செய்திருக்கின்றான். இப்பொழுது ஏதாவது ஒரு வாலிபர் கட்டி உன்னுடைய நோக்கம் என்னப்பா என்று கேட்கும் போது அவன் கூறுவான், நான் நன்றாக காலேஜில் படிக்க வேண்டும், படித்து முடித்த பிறகு நல்ல ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், நல்ல ஒரு வேலைக்கு சென்ற பிறகு நன்றாக ஒரு வீட்டை கட்ட வேண்டும், நன்றாக ஒரு வீட்டை கட்டிய பிறகு நான் ஒரு காரை வாங்க வேண்டும். இவ்வாறாக அவனுடைய முழு வாழ்க்கையும் இந்த உலகிற்காக வேண்டி சென்றுவிடுகின்றது. மாறாக மறுமைக்காக வேண்டி என்ன ஒரு சேமிப்பும் வைக்கவில்லை. நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலக வாழ்க்கை மறுமுதலுக்கான விவசாயிகள் என்று கூறினார்கள். இந்த உலகில் நீ எதை விதைக்கிறாயோ நாளை அதை அறுவடை செய்ய முடியும். ஒரு மனித நிலத்தில் ஒரு விவசாய நிலம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த விவசாய நிலத்தில் அந்த மனிதன் அந்த விவசாய நிலத்தில் வேரை ஓட்டி அதில் தண்ணீரை பாய்ந்து அதில் விதையை போட்டு அந்த விதை முளைத்த பிறகு அதை பராமரித்த பிறகு அதை அறுவடை செய்யும் போது எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்குமோ அதே போல் இந்த உலகத்தில் நாம் அல்லாவிற்காக வேண்டி செய்கின்ற அமல் நாளை மறுமை நாள் என்று நமக்கு காண்பிக்கும் போது நமக்கும் அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். நாயகம் சொல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல் ஃபி துன்யா கன்னக ரஹீபுன் அவ் ஆகிரு சபீல், இந்த உலகத்தில் நீ இரு ஒரு அண்மையை போன்றது, அப்படி இல்லை என்று சொன்னால் நீ ஒரு வழிபோக்கரை போன்றது என்று கூறினார்கள். நாம் இப்போது ஏதாவது ஒரு ஊருக்கு செல்கின்றோம் என்று சொன்னால் நாம் சென்று மறுபடியும் மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதே போல் நாம் இந்த உலகத்தில் வந்த நோக்கம் நாம் மறுபடியும் அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் ஏதாவது ஒரு கஷ்டம் நேர்ந்துவிட்டோம் என்று சொன்னால் தன்னுடைய சொந்தக்காரர்கள், தன்னுடைய தாய் தந்தையர்கள், தன்னுடைய மனைவிமார்கள் அவர்களுக்காக வேண்டிதான் நம்முடைய வாழ்க்கை அனைத்தும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்காக வேண்டிதான் நம்மை உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லும் தவறும் அவர்கள் இந்த இடத்தில் நமக்கு ஏதாவது கஷ்டம் நேர்ந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் துடிதுடித்து போய்விடுகின்றார்கள். ஆனால் இந்த இடத்தில் துடிதுடித்து போய்விடுகிறார்கள். ஆனால் நாளை மறுமையால் என்று நாம் அவர்கள் இடத்தில் சென்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதைத்தான் திருமதி வசனத்திலே கூறுகின்றார், யௌம யகூமுல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபத்திஹி வ பனீ, தன்னுடைய தாய் தந்தை தன்னுடைய தந்தை தன்னுடைய மகளை பார்த்து வருவார்கள், தன்னுடைய தாய் தன்னுடைய கணவரை பார்த்து வருவார்கள், தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவரை பார்த்து வருவார்கள், இவ்வாறாக ஓடிக்கொண்டிருப்பார்கள். நாம் இந்த உலகத்தில் வாழ்வது ஒரே நோக்கம் தான். இந்த உலக வாழ்க்கை ஒரு விவசாய நிலமாக நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த உலக வாழ்க்கை எந்த அளவுக்கு அர்த்தமாகும் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறநகர் மதீனாவின் பக்கம்
மக்களோடு ஆலியா என்ற புறநகர் 14 பக்கம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். சென்று கொண்டிருக்கும் சமயத்தில் ஒரு ஆடு செத்து கிடக்கின்றது. அப்பொழுது நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆட்டுடைய சிலிர்த்த ஆட்டுடைய காது தூக்கி மக்களிடத்தில் கேட்கின்றார்கள், இந்த ஆட்டுடைய இந்த ஆட்டை உங்களில் யாராவது ஒரு வெள்ளி கிரகத்தை கொடுத்து வாங்குவீர்களா என்று கேட்கும் போது அப்பொழுது மக்கள்கள் கூறினார்கள், யார் ரசூலல்லாஹ், இந்த செத்த ஆட்டை நாங்கள் எப்படி வாங்குவது? இது உயிருடன் இருக்கும் போதே இது புறமுள்ளதாக இருக்கின்றது, இந்த ஆட்டை நாங்கள் எவ்வாறாவது வாங்க முடியும் என்று கேட்கும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் என்பது ஆகையாக அதே போல் அல்லாஹிற்கு இந்த உலக வாழ்க்கை இந்த உலகம் இந்த அர்த்தமாக இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது லட்சியம் இந்த உலக வாழ்க்கை தான் என்று மக்கள் கருதுகின்றார்கள். இருக்கிற ஊரிலே நன்றாக என்ஜாய் பண்ணிட்டு போயிருந்தோம், மறுவிடங்கள் கிடையாது என்று மக்கள் நோக்கம் வைத்து செல்கின்றார்கள். ஆனால் சிறிதாக ஒரு உதாரணம், ஒரு மனிதர்கள் பார்க்க போய் செல்கின்றார், சென்று கொண்டிருக்கும் போது ஒரு சிங்கத்துடைய பார்வையை அவன் அகப்பட்டு விடுகின்றான். அகப்பட்டு விட்ட பிறகு அந்த சிங்கம் அந்த மனிதனை துரத்தி கொண்டிருக்கின்றது. துரத்தி கொண்டிருக்கும் சமயத்தில் அந்த மனிதன் இரண்டு ஓடி ஒரு கிணறு கயிற்றை பிழைத்து உள்ளே குதித்து விடுகின்றான். குதித்துவிட்டு பார்க்கின்றான், மேலே தலையை உயர்த்தி பார்க்கும் போது நான் சிங்கத்திடமிருந்து தப்பித்து விட்டேன் நினைக்கின்றான். நினைக்கும் போது அப்படியே கீழே பார்க்கின்றான். பார்க்கும் போது ஒரு கல்நாகம் தன்னுடைய வாயை திறந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. இது என்ன அப்படின்னு நினைக்கும் போது மேலே கர கர என்று சவுண்ட் கேட்கின்றது. என்ன என்று பார்த்தால் ஒரு வெள்ளையும் ஒரு கருப்பேரியும் அந்த அவனுடைய கயிறை பிடித்து இருக்கின்றானே, அந்த கயிறை கடித்துக் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது பார்க்கும் போது அவன் கைக்கு ஏற்ற தூரம் ஒரு தூரத்தில் ஒரு தேர் கொண்டிருக்கின்றது. அந்த தேரை எடுத்து அவன் சுவைத்து விடுகின்றான். சுவைத்து விட்ட பிறகு அவன் துரத்தி வந்த சிங்கத்தையும் மறந்து விடுகின்றான், கீழே இருக்கின்ற நாகத்தையும் அவன் மறந்து விடுகின்றான், மேலே கயிறை கடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த எல்லையும் மறந்து விடுகின்றான். அதுதான் அந்த ஒரு குறி தேருக்கு தேரை சுவைத்ததால் அனைத்தையும் மறந்து விடுகின்றான். நான் முதலில் சிங்கம் சொன்னது அல்லவா, அவன் அதுதான் அவனுடைய வாழ்நாள், அவனுடைய மரணம். அதே போல் அவனுடைய கீழே நாகம் வாயை பிறந்து கடந்துள்ளவா, அதுதான் அவனுடைய கபர் பார்த்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல் அந்த எலி அந்த கயிறை கடித்துக் கொண்டிருக்கின்றது அல்லவா, அதுதான் அவனுடைய இரவும் பகலும் அவனை தின்று கொண்டே இருக்கின்றது. இவ்வாறாக நாம் அனைவரும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நோக்கம் நாளை மர்மத்தாக இருக்கின்றது. அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஐந்து விஷயங்களை கனிமத்தாக கருதுவல் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஐந்து விஷயத்தை நீங்கள் கனிமத்தோடாக அறிந்து கொள்ளுங்கள். சதாபத பபுல ஆரம்பிக்க உன்னுடைய முதிர்ந்த வயதுக்கு முன் உன்னுடைய இளமை பருவத்தையும் வசிஹதிக பபுல சதத்திக உங்களுடைய நோய்க்கு முன் உன்னுடைய நலத்தையும் பத்திரிக்க உன்னுடைய வறுமைக்கு முன் உன்னுடைய செல்வத்தையும் பபுல சுகமிக்க உன்னுடைய வேலைக்கு முன் உன்னுடைய ஓய்வையும் ஹயாத பபுல மௌத்திக்க இறப்பிற்கு முன் உன்னுடைய வாழ்க்கை முறையும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த உலக வாழ்க்கை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறும் போது மக்களிடத்தில் கூறுகின்றார்கள், என்னுடைய சுண்டு வரலை எடுத்து சென்று கடலில் குத்தி எடுத்தால் அது எந்த அளவுக்கு தண்ணீர் இருக்குமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை, மாறாக அதில் கடல் அனைத்தும் வறுமைக்கான வாழ்வு என்று கூறினார்கள். நாம் ஏதாவது ஊருக்கு சென்றால் அதற்காக வேண்டி 3 மாதத்திற்கு முன், 4 மாதத்திற்கு முன், 2 மாதத்திற்கு முன் இவ்வாறாக தயாரிப்பு செய்து கொண்டு செல்கின்றோம். ஆனால் நாளை வறுமை எண்ணில் அடங்காத நாள், அதற்காக வேண்டி என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கின்றோம் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். சுருக்கமா, ஒரு கம்பெனியில் ஒரு இன்ஜினியர் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். வேலை செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் அந்த இன்ஜினியர் ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய நேரத்தில் இருக்கின்றான். இருக்கும் போது கடைசி காலத்தில் அந்த மேனேஜர் வந்து கூறுகின்றார் அந்த இன்ஜினியரிடத்தில், நீங்கள் கடைசியாக எனக்காக வேண்டி நீங்கள் ஒரே ஒரு ப்ராஜெக்டை செய்து தாருங்கள் என்று அந்த கம்பெனி மேனேஜர் கூறுகின்றார்.
அப்பொழுது அந்த இன்ஜினியர் இடத்தில் ரெண்டு மனப்பான்மை இருக்கின்றது. ஒன்று, நாம் கடைசியாக சொல்லக்கூடிய ப்ராஜெக்டோடு இதை நாம் நல்ல முறையில் செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். இன்னொரு மனப்பான்மை இருந்தவனுக்கு நாம் இதை எப்படி வேணாலும் செய்து கொடுக்கலாம், அவன் கேட்கவா போறாங்க நம்மள அப்படின்னு நினைக்கணும். அப்போ கடைசியில அனைத்து ப்ராஜெக்டும் அவன் செய்து முடிச்சுட்டு அந்த மேனேஜருக்கு கொடுக்கும்போது இந்த ப்ராஜெக்ட வந்து நீ உனக்காகத்தான் செய்த, ஆனா இந்த ப்ராஜெக்ட நல்ல முறையில செய்யணும்னா எந்த அளவுக்கு சந்தோஷம் அறிவான். அதே அவன் எனக்கு மட்டும்தான் செய்திருந்தான் அந்த ப்ராஜெக்ட, அதனால கை சேர மாட்டேன். அதே போலதான் நாளை மறுமை நாளன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் இடத்தில் நாம் செய்கின்ற அமலை நம் இடத்தில் கொடுக்கும் போது நாம் சந்தோஷம் அடைவோம். அதே போல் நாம் செய்ய கெட்ட அமல்களை செய்திருந்தால் அதற்காக நன்றி நாம் கை சேர அடைவோம். இந்த உலகத்தில் நாம் வாழும் காலத்தில் இந்த உலக வாழ்க்கையை ஒரு விளைநிலமாக பயன்படுத்த வேண்டும். இந்த உலக வாழ்க்கையை விளைநிலமாக பயன்படுத்தி நல்லவைகளை உழைத்து நன்மைகளை அறுவடை செய்து நாளை மறுமையை நல்லமல் நல் கூலியை பெற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் வாஃபில் வான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், சுக்ரன். மௌலானா ஹாஃபில் முஹம்மது மஹ்சின் ஹலரத் அவர்கள் உரையாற்றுவார். الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما يخشى الله من عباده العلماء. صدق الله العظيم. கணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சபையை நடத்தி கொண்டிருக்கும் கணியத்திற்குரிய ஹஸ்ரத் கிப்லா ஷேஹுல் ஜாமியா ஹஸ்ரத் அவர்களே, மேலும் இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய அடுத்து உரையாற்ற இருக்கக்கூடிய கணியமிக்க ஜாமியாவின் பேராசிரியர்களே, மேலும் மாணவ சகோதரர்களே, உங்களுக்கு சில விஷயங்களை நினைவூட்ட நான் விரும்புகின்றேன். வருட கடைசியிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். தஹ்சீல் மாணவர்களும் தௌரத்துல் ஹதீஸ் மாணவர்களும் முடித்துவிட்டு பெரிய மக்களோடு சேர்ந்து பணியாற்ற செல்கின்றார்கள். அதே போன்று மற்ற மாணவர்களும் இந்த வருடத்தின் இறுதியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னமல் அஅமாலு பில் கவாத்திம், அமல்கள் எல்லாம் முடிவுகளை கொண்டு, அமல்கள் எல்லாம் முடிவுகளை கொண்டு, முடிவு என்று சொன்னால் அது நல்ல முடிவு. அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறும்போது முத்தத்தின்களுக்கு நல்ல முடிவு, இறுதி முடிவு, நல்ல முடிவு அது முத்தத்தின்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். எனவே நாம் இந்த சமயத்திலே நல்ல முடிவை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். நாம் ஆரம்பத்தில் எப்படி இருந்தோம், இடையிலே எப்படி இருந்தோம், அதை நாம் கடைசியை கொண்டு இறுதியை கொண்டு சரி செய்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு கடைசியிலே அல்லாஹு தஆலா உத்தரவிடுவது, கடைசியிலே அவர்கள் மௌத்து வருவதை அவர்கள் அறிந்து கொண்ட தருணம் இதாஜா ரசூலுல்லாஹி வல் ஃபத், அந்த சூரா இறங்கிய போது அவர்கள் புரிந்து கொண்டார்கள், நான் கடைசி தருணத்தில் இருக்கின்றேன் என்று நபி அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த சூராவிலே அல்லாஹு தஆலா சொல்லுவான், ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய
பாவமே செய்யாத நபி அவர்கள் அவர்களுக்கும் அல்லாஹுத்தாலா இஸ்திக்பாரை உத்தரவிடும் போது எல்லா செயல்களை செய்யும் போதும் அதனுடைய கடைசி கட்டத்திலே நாம் இஸ்திக்பாரிலே அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். நாம் பெரும்பாலும் மறந்துவிடக்கூடிய, நாம் பெரும்பாலும் அதிலே அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மனிதர்கள் என்ற அடிப்படையிலே பல தவறுகள் பல குறைகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த குறைகளை அந்த தவறுகளை இஸ்திக்பாரை கொண்டு நாம் சரி செய்ய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அத்தாயிபு மினல் தம்பி கமல்லா தம்பலஹு. பாவங்கள் செய்த ஒரு நபர் அவர் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் சரி அவர் தௌபாவை கொண்டு அதை சரி செய்து கொள்ள முடியும். தௌபா செய்யக்கூடியவர் அவர் அறவே பாவங்கள் செய்யாதவரை போன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த கடைசி கட்டத்திலே நாம் அதிகமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இஸ்திக்பாரின் பக்கம் அதிகமாக விரைய வேண்டும். நாங்கள் பாவங்கள் ஏதாவது செய்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். அதே போன்ற இருமுடிய இந்த பயணம் அது மதரசாவோடு முடிந்து வரக்கூடிய ஒரு பயணம் அல்ல. இல்முடிய பயணம் அது கடைசி வரை உதுலுல் இல் மினல் மஹ்தி இலல் லஹத், தொட்டிலிருந்து ஒரு குழந்தை தொட்டிலில் இருக்கும் போது அந்த தருணத்திலிருந்து இல்ம் ஆரம்பித்து விடுகின்றது. அதனுடைய தாய்மணி அங்கிருந்து இல்ம் ஆரம்பித்து விடுகின்றது. இலல் லஹதி, கபருக்கு செல்லும் வரை இல்முடிய பயணம் இருந்து கொண்டே இருக்கின்றது. நம்முடைய பெரியார்கள் பலர் அவர்கள் தங்களை கடைசி வரை அவர்கள் பாலிமுள்ள இல்ம் என்பதாக கூறிக்கொள்வார்கள். கடைசி வரை அவர்கள் தங்களை ஒரு மாணவராக சொல்லிக் கொள்வார்கள். அனைவரிடத்திலும் அவர்களுடைய ஆவணத்தில் கூட ஒரு பெரியாரை பற்றி நாம் கேள்விப்பட்டோம். அவர்களுடைய ஆவணத்தில் அவர்கள் என்ன பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற இடத்திலே தாலிமுள்ள அவர்கள் மாணவர்கள் என்று கடைசி வரை பதிவு செய்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் கடைசி வரை இந்த இன்னும் நாம் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இன்மை மீது அதிகமாக பேராசை கொள்ள வேண்டும். இன்மின் மீது அதிகமாக பேராசை கொள்ள வேண்டும். இன்மைக்காக நாம் அதிகமாக அந்த இன்மை பெற்றுக்கொண்டு அதை மக்களிடத்தில் எட்டி வைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த இன்மை பயனுள்ள இன்பமாக இருப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இறங்க வேண்டும், அதிகமாக துஆ செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வும் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு நமது முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிரபலமான ஹதீஸ் கிதாப் சஹி முஸ்லிம் அவர்களுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டம் எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர்கள் இன்மையில எந்த அளவுக்கு பேராசிரியராக இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் கடைசி காலகட்டத்திலே அவர்கள் இரவு நேரத்தில் கிதாபை படித்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த கிதாபை படித்துக் கொண்டே இருக்கும் போது பக்கத்திலே ஒரு கோட்டையிலே பேருத்தம்பளங்கள் நிறைந்திருந்தது. அந்த பேருத்தம்பளத்தை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார்கள். அதை சாப்பிட்டுக் கொண்டே படித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த படிப்பின் ஆர்வம் அவர்கள் படித்துக் கொண்டே எடுத்து வாயில் போட்டுக் கொண்டு சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று சொன்னால், அளவுக்கு மீறி அதை அதிகமாக சாப்பிட்டு அவர்களுக்கு வயிற்றிலே பிரச்சனை ஏற்பட்டு அந்த நோயிலே அவர்கள் மரணித்து விட்டார்கள். காரணம் அந்த இருமின் சுவை, அந்த இருமினுடைய சுவையை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். கடைசி வரை அவர்கள் அந்த இருமைக்காகவே வாழ்ந்து அதற்காகவே தங்களை உயிரை விட்டார்கள். இருமைக்கு முன்னால் அவர்களுக்கு எந்த விஷயமும் புதிதாக தெரியவில்லை. எனவே இந்த இருமை கற்றுக்கொண்டு அடுத்ததாக நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துதல் தஸ்கியத்தின் ஃபோர்ஸ் அதிகம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த இல்லை கொண்டு நாம் அமல் செய்ய வேண்டும், பிற மக்களுக்கு எட்டி வைக்க வேண்டும். அந்த இல் பலனுள்ள இல்லமாக நம்மை சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய இல்லமாக ஆக வேண்டும். அந்த இல் நமக்கு முன்னால் உரையாற்றிய அந்த உஸ்தாத் கூறியதை போன்று நாம் நம்மை எரித்துக் கொண்டு மக்களுக்கு பிரயோஜனத்தை தந்துவிட்டு நாம் எதுவும் செய்யாமல் இருந்தால் அந்த இல் நமக்கு பிரயோஜனம் கொடுக்காது. எனவே இந்த இல்லை இன்னும் நாசியாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதன் அடிப்படையில் எல்லா மக்களுக்கும் இந்த இல்லை நான் சேர்க்க வேண்டும். சிறு குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் என்னுடைய இல்லை சேர வேண்டும் என்ற விசாலமான எண்ணத்தை நாம் அனைவரும் இந்த நேரத்தில் வைக்க வேண்டும். அல்லாஹ்வுத்தஆலா நம் அனைவருக்கும் அதன்படி அமல் புரிவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஷுக்ரான், அல்ஹம்துலில்லாஹ். ஐந்தாவது ஜும்ரா மாணவர் முகமது இத்ரீஸ் இஸ்லாம் கூறும் நற்குணங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى: إنك لعلى خلق عظيم. وقال النبي صلى الله عليه وسلم: البر حسن الخلق. الحمد لله எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எப்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை சற்றும் மாறாமல் அப்படியே பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், இன்னும் இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து லட்சக்கணக்கான மஹ்லூகாத்துகளையும் படைத்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக மனித இனத்தை சிறப்பிற்குரிய ஒரு இனமாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். அந்த மனிதர்கள் கெட்ட பாதையில் சென்றுவிடக்கூடாது, அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் ஹராமான பாதையில் சென்றுவிடக்கூடாது, அவர்கள் ஷைத்தானை பேச்சை கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த மனிதர்களுடைய நல்வழிக்காக அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்தார். அவர்களை அனுப்பியது மாத்திரம் அல்லாமல் அவர்களுக்கு உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நற்காரியங்களையும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். அவர்களுக்கு கொடுத்து விட்டான். அவர்கள் நான் மட்டும் நல்லவனாக இருந்துவிடக் கூடாது, நான் மட்டும் சொர்க்கம் செல்லக்கூடாது, நான் மட்டும் அல்லாஹ்வின் பொருத்தம் அடையவிடக் கூடாது என்பதற்காக என்று அவர்கள் எண்ணவில்லை. மாறாக என்னுடன் இருக்கக்கூடிய என்னுடைய சமுதாயத்தினர் அனைவரும் இந்த நல்வழியில் இருக்க வேண்டும் என்பதாக நினைத்தார்கள். அவர்கள் சொல்லி தந்தது மாத்திரமல்ல, அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையையும் அவர்கள் கொண்டு வந்தார்கள். மனிதர்கள் மீதும் ஏக்கமல்ல, மற்ற மஹ்லூகாத்துகளிடத்திலும் கூட அவர்கள் நன்முறையில் நடந்து கொண்டார்கள். பாசமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தார்களோடு ஒரு பாலில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அங்கு ஒரு நாய் ஒன்று தன் குட்டிகளுக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு 10-15 பேர் கொண்ட ஒரு கூட்டம் செல்கிறது என்று சொன்னால், ஒரு நாயை பார்த்தாலோ அல்லது ஏதேனும் ஒன்றை பார்த்தாலோ அது துன்புறுத்த தூண்டும். அவ்வாறுதான் சஹாபாக்களின் கூட்டத்தில் இருந்த ஒரு நபித்தோழர் அந்த நாய்க்கு துன்புறுத்தும் விதமாக ஒரு விதமான சத்தம் செய்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை பார்த்து, நீங்கள் அந்த நாய்க்கு எவ்வித துன்பமும் கொடுக்காதீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு, ஹஜ்ரத் ஜுஹைல் இப்னு ஸ்ராஹா என்ற ஒரு நபித்தோழரை அழைத்து, இந்த நாய் பால் கொடுக்கும் வரை இவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்பதாக சொன்னார்கள். எந்த ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆட்சி நிற்கக்கூடிய மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு நாயை பாதுகாப்புக்காக நின்றுதான் வைத்தார்களே தவிர அந்த நாய்க்கு பாதுகாப்பாக எவரும் வைக்கவில்லை. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாய்க்கு பாதுகாப்பு வைத்தார்கள். அப்பொழுது அவருடைய குணம் எவ்வாறு இருந்தது? நாய்தானே என்பதாக விடவில்லை, அதுவும் ஒரு உயிரினம் தானே என்பதாக அதற்கு வைத்தார்கள். இதை மட்டுமல்ல, பொறுமையிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முடித்தவர் எவரும் இல்லை. எந்த அளவிற்கு பொறுமை! சஹாபாக்கள் தன் நபித்தோழர்களுடன் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஹுனைன் போரின் இருந்து வந்த கனிமத் போருக்கு பின்னாடி இருக்கின்றது. சஹாபாக்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்து ஒரு மனிதர் ஓடி வந்து ஹஜ்ரத் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முதுகு கால் வைத்து தாவி சில சஹாபாக்களை தள்ளிவிட்டு பின்னால் இருக்கின்ற அந்த கனிமத் பொருட்களை பார்க்கின்றார். பார்த்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுத்தில் துண்டை போட்டு இறுக்கி சொல்கின்றார்,
இந்த கனிமத்துறையில் என்னுடைய ஹக்கும் இருக்கின்றது, என்னுடைய உரிமையும் இருக்கின்றது, இது அனைத்தும் உங்களுக்குரியதா இல்லையே, எனக்குரியதும் இருக்கின்றது அல்லவா, என்னுடைய ஹக்கை நீங்கள் எனக்கு கொடுத்து விடுங்க என்பதாக கூறுகின்றார். அந்த இடத்தில் அதுவே நாம இருந்தால் அவருடைய நிலைமை என்ன இருக்கும்? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உழைத்து பார்க்கின்றார்கள் அந்த மனிதரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே வார்த்தை, தோழர்களே நீங்கள் அமைதியாக இருங்கள், பொறுமையாக இருங்கள் என்பதாக சொன்னார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கூறிய அந்த கனிமத் பொருட்களை கொடுத்து விட்டார்கள். பொறுமையிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் ஒரு உண்மாதிரியாக திகழ்ந்து நமது நேரத்தில் காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். அதன் பிரகாரம் நடந்தும் விட்டார்கள். அதற்கு பிறகு தான் மட்டும் அவ்வாறு இல்லை, தன்னிடம் இருக்கின்ற சகோதரர்களையும் தன்னுடைய தோழர்களையும் தன்னுடைய உண்மத்தும் இவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்காக அவ்வாறு வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் ஒருவர் இருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மதீனாவில் மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இருக்கின்றார். அவர்கள் தன்னுடைய வீட்டில் ஒரு மரம் ஒன்று வைத்திருக்கின்றார். சேரித்த மரம், சேரித்த மரம் ஒன்று வைத்திருக்கின்றார். அவர்களுடைய வீட்டின் பக்கத்திலேயே ஒரு ஏழை சஹாபியும் இருக்கின்றார். அவர்களுடைய மரத்தில் அவர் அந்த சஹாபியினுடைய குழந்தை வீட்டின் மேலே விளையாடி கொண்டிருக்கின்றது, விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த மரத்தில் இருந்து ஒரு ரெண்டு பழம் கீழே விழுகின்றது. அந்த குழந்தை அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டது. அந்த பணக்காரர் ஓடி வந்து அந்த குழந்தையினுடைய வாயிலிருந்து அந்த பழத்தை எடுத்து விட்டு எடுத்தும் சாக்கி அவர்களுடைய வாயில் அந்த குழந்தையினுடைய வாயையும் கிழித்து விடுகிறது, கிழித்து விடுகின்றான். அந்த ஏழை சஹாபி பார்த்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் நிற்கின்றார். என்னுடைய குழந்தை பெரியத்தனமாக என்னுடைய குழந்தை அறியாத்தனமாக இந்த பழத்தை சாப்பிட்டு விட்டது. இதன் காரணமாக அந்த மனிதன் என் குழந்தையினுடைய வாயை கிழித்து விட்டார் என்பதாக சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை அழைத்து வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த மனிதரை அழைத்து வரப்பட்டது, அழைத்து வரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த குழந்தையினுடைய வாயை நீ திரித்து விட்டாய் அல்லவா, அதன் காரணமாக இந்த மரத்தை நீ அந்த ஏழை சஹாபிக்கு நீ கொடுத்து விடு என்பதாக சொல்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹின் மீது ஆணையாக அந்த மரத்தை நான் அவருக்கு தரமாட்டேன் என்பதாக மறுத்து விடுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது முறையும் கூறுகிறார்கள், சொர்க்கத்தில் எனக்கு நான் ஒரு மரம் தருகிறேன், சொர்க்கத்தில் எனக்கு நான் ஒரு மரம் தருகிறேன், அந்த மரத்தை நீங்கள் கொடுத்து விடு என்பதாக சொல்கிறார்கள். இரண்டாவது முறையும் அந்த மனிதர் சொல்கிறார், அல்லாஹின் மீது ஆணையாக அந்த மரத்தை நான் அவருக்கு தரமாட்டேன் என்பதாக மறுத்து விடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமும் மாறிவிட்டது, அந்த சஹாபியின் முகமும் மாறிவிட்டது. பெரும் சஹாபாக்களும் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவருடைய முகமும் மாறிவிட்டது. பக்கத்தில் அமர்ந்திருந்த அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மரத்தை நான் அவருக்கு வாங்கி கொடுத்தேன் என்று சொன்னால், அந்த மரத்தை நான் அவருக்கு வாங்கி கொடுத்தேன் என்று சொன்னால், சொர்க்கத்தில் நீங்கள் எனக்கு மரம் தருவேன் என்று சொன்னீர்களே, சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு மரம் தருவேன் என்று சொன்னீர்களே, அந்த மரத்தை எனக்கு நீங்கள் தருவீர்களா என்று கேட்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், நிச்சயமாக கண்டிப்பாக ஹக்கான அந்த மரத்தை நான் உனக்கு தருவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், அப்பொழுது அந்த மனிதரிடத்தில் நான் கேட்டு வருகிறேன் யா ரசூலல்லாஹ், நான் கேட்டு அவர்களிடத்தில் நான் வாங்கி தருகிறேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு வாருங்கள் என்பதாக சொல்லிவிட்டார்கள். அந்த அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரை தனியாக கையை பிடித்து கொண்டு அந்த மனிதரை அழைத்து செல்கின்றார். அழைத்து சென்ற உடனே அவர் எதிர்த்து கேட்கின்றார், என்னுடைய தோட்டத்திலிருந்து 10 மரங்களை நீ எடுத்துக்கொள், அந்த ஒரு மரம் என்னை எடுத்து கொடுத்து விடு என்பதாக சொல்கின்றார்கள். அவர்கள் அப்போது மறுத்து விடுகிறார். அதற்கு பிறகு சொன்னார்கள், 100 மரங்களை என்னுடைய தோட்டத்திலிருந்து எடுத்துக்கொள், 100 மரத்தை என்னுடைய தோட்டத்திலிருந்து
கொள், அப்போதான் தருவாயா? தர முடியாது என்பதாக மறுத்து விடுகிறார். அவன் எண்ணிக்கொண்டான், முழு அவர்களுடைய தோட்டத்தையும் நாம் அபகரித்து விட வேண்டும் என்பதாக எண்ணிக்கொண்டான். அதற்கு பிறகு கடைசியாக கேட்கின்றார்கள், என்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய 1000 மரங்களையும் எடுத்துக்கொள் என்பதாக சொல்கின்றார்கள். அப்போதுதான் அவர் சரி நீ எடுத்துக்கொள் என்பதாக சொல்கின்றார்கள். முன்னிலே வந்து அரசரல்லா அவர் அந்த மரத்தை கொடுத்து விடுகிறேன் என்பதாக சொல்லிவிட்டார். அந்த மரத்தை அவர் கொடுத்து விடுகிறேன் என்பதாக ஒப்படைத்து விட்டார் ரசூலல்லா. இப்போது அந்த சஹாபிக்கு அந்த மரத்தை ஒரு மரத்தை கொடுத்து விடுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். அந்த ஒரு மரத்தை வாங்கின சஹாபி சந்தோஷமான நிலையில் செல்கிறார்கள். 1000 மரம் வாங்கிய அவனும் சந்தோஷமான நிலையில் செல்கின்றார். சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மரம் கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்தில் அது அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சந்தோஷம் அடைகிறார்கள். இவ்வாறு சபையும் கலந்தது கலைந்தது. அனைத்து சஹாபக்களும் செல்கின்றார்கள். அந்த மனிதனும் சென்று விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு செல்கின்றார்கள். இங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூச்சலிட்டு அழைக்கிறார்கள், அபுதர்தா அபுதர்தா, உனக்கு சொர்க்கத்திலே ஒரு மரம் தருகிறேன் என்று சொன்னீர்கள் அல்லவா, அது எப்படி இருக்கும் என்று உனக்கு தெரியுமா, அது எவ்வளவு பெரியது என்று உனக்கு தெரியுமா? அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார்கள், அல்லாஹு ரசூலு ஆலம், அல்லாஹு ரசூலு ஆலம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் அறிவார்கள் என்பதாக சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரையில் 500 வருடம் நீ பயணம் செய்தாலும் கூட அந்த மரத்தினுடைய எல்லையை நீ அடைய முடியாது என்பதாக சொன்னார்கள். அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார், ரசூலல்லா ரசூலல்லா மரம் மட்டும்தானா எனக்கு, ரசூலல்லா மரம் மட்டும்தானா எனக்கு, சொல்லும் கிடையாதா என்பதாக கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபுதர்தாவே சொர்க்கமும் உனக்குத்தான், சொர்க்கமும் உனக்குத்தான் கிடைக்கும் என்பதாக சொல்லிவிட்டார்கள். நீ சொர்க்கத்திற்குரியவன் அபுதர்தா, நீ சொர்க்கத்திற்குரியவன் அபுதர்தா, இந்த சொர்க்கம் எவ்வாறு அவருக்கு கிடைத்தது? தன்னுடைய சகோதர கஷ்டத்தில் இருந்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு இரக்கம் காட்டி என்னுடைய தோட்டத்தை கொடுத்து அவர்களுக்கு ஒரு மரம் கொடுத்தார்கள் அல்லவா, அந்த நற்குணம் இருக்கின்றது அல்லவா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த நற்குணத்தை கொடுத்து, மேலும் நம் குடும்பத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நற்குணத்தை கொடுத்து சொர்க்கத்திற்குரியவராக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்தருள்வானாக. வாஸ்ஸல் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஷுக்ரான் அல்ஹம்துலில்லாஹ் மௌலானா காரி முஹம்மது அஹமத் ஹஜ்ரத் அவர்கள் உரையாற்றுவார். மௌலானா முஹம்மது காசிம் ஹஜ்ரத் அவர்கள் உரையாற்றுவார். السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له، ونشهد ان محمدا عبده ورسوله. رب زدني علما. قال الله تعالى في القران العظيم والفرقان المجيد، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا تحزن ان الله معنا، صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் திருமதிப்புக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கருணையின் காரணமாக நமது ஜாமியாவிலிருந்து
24 மாணவர்கள் பட்டம் பெற இருக்கின்றார்கள். அதில் 4 மாணவர்கள் ஹாஃபிதுகளாக பட்டம் பெற இருக்கின்றார்கள். மீதமுள்ள 20 நபர்களில் 8 நபர்கள் மதரசாவினுடைய வாழ்க்கையை முடித்துவிட்டு உலகத்தினுடைய அந்த வாழ்க்கைக்கு பொறுப்புக்கு அவர்கள் போக இருக்கிறார்கள். இவ்வளவு ஆசைப்பட்டால் போய் ஓதலாம், அப்படியே ஆசைகள் இருக்கிறதா என்பது அவர்களுக்குத்தான் தெரியும். மீதமுண்டான தகசீல் மாணவர்கள் 12 நபர்கள், அவர்களில் எத்தனை நபர்கள் ஹதீஸ்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருவர்கள் இருக்கிறார்கள் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதேபோல தர்சு பணியோ இமாமத்து பணியோ அல்லது சொந்த பணிகளையோ செய்ய இருக்கின்றார்கள். கண்ணியமிக்க பட்டம் பெற மௌலவியாக இருக்கின்ற மௌலவிகளும் தஹசீல் பட்டத்தை பெற இருக்கின்ற ஆலி பட்டத்தை பெற இருக்கின்ற தஹசீல் மாணவர்களும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு பெரிய பாக்கியம், மார்க்கத்தை நமக்கு கற்றுக்கொள்கின்ற ஒரு வாய்ப்பை தந்தது அல்லாஹ் நமக்கு செய்திருக்கின்ற ஒரு பெரிய பாக்கியம். நமக்கெல்லாம் தெரியும், இந்த தீன் இந்த எழுமை என்பது யாருக்கு அல்லாஹ் விரும்புகிறானோ அவர்களுக்கு தான் கொடுப்பான். யூத்தில் எட்டைக்குமத்த மகேஷா அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு தான் இதை கொடுப்பான். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார், கொடுக்க பெற்று இருக்கின்ற கொடுக்கப்பட்டு பெற்று இருக்கின்ற நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் சொல்லுவான், ஹசீம் கமா ஹசன் அல்லாஹ் இல்லை. அல்லாஹ் உன்னிடத்திலே எப்படி நடந்து கொண்டானோ அதை போல நீயும் நல்ல முறையில் நடந்து கொள். நம்மை கொண்டு ஒரு சமூகம் நல்லது நடக்கும் அந்த சமூகத்திற்கு என்று சொன்னால் முடிந்த அளவு நல்லதை செய்ய வேண்டும். யார் விரும்பினாலும் இது கிடைக்காது. அதில் சுலைமான் நபி அவர்கள் தாவூத் அலி இஸ்லாமுடைய தந்தையார், முத முதல்ல நுபுவத்தையும் அரச பதவியையும் பெற்றவர்கள் தாவூத் அலி இஸ்லாம் அவர்கள்தான். அவர்களுக்கு பின்பாக வந்தவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டார்கள் தனது மகன் நுபுவத்தை பெற வேண்டும், அரசாட்சியை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் கண்டித்து விட்டான். வாழ்க்கையினால குருசிஹி ஜசதா சும்மானாம், அவருடைய சிம்மாசனத்திலே ஒரு ஜடலத்தை நாம் போட்டோம், அவர் தௌபா செய்து மீண்டு விட்டார் என்று அல்லாஹ் சொல்லுவார். அப்போ இந்த மார்க்கத்திற்கு அல்லாஹ்வுடைய பணியை செய்வதற்கு அவன் விரும்புவர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுப்பானே தவிர நாம் நினைத்தாலும் கூட அது நடக்க நாம் பார்க்கலாம். எத்தனையோ ஆலிம்களுடைய பிள்ளைகள் ஆலிமாக இருப்பதில்லை, சிலர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் இஸ்ஹாக் இஸ்மாயில், இஸ்ஹாக்குடைய மகனார் யாக்குப் அலைஹிஸ்ஸலாம் நபி, யாக்குபுக்கு பின்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்பாக இல்லை. இது அல்லாஹ் பார்த்து தருகின்ற ஒரு பெரிய ஒரு பாக்கியம், பொறுப்பு. அந்த பொறுப்பை பெற்ற நாம், பெற இருக்கின்ற நாம், அல்லாஹ் நமக்கு எப்படி தந்திருக்கிறானோ அதை முழுமையாக முடிந்த அளவிற்கு அல்லாஹ்வுக்காக நீ பணி செய்ய வேண்டும். போதி முடித்தவருக்கு பின்பாக எத்தனை பேர் இந்த வாடை தெரியாமல் கூட போகின்றவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு ஒரு இடத்திலே தப்லீக் ஜமாத்து போயிருக்கிறது,
போன இடத்திலே லண்டன் பகுதியிலே அரபு இந்தியன் பகுதியிலே அங்கு ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு பேரை கேட்கிறார்கள். புல் போதையில இருக்கிறார். பேரை கேட்டதுமே இஸ்லாமுடைய முஸ்லீமுடைய பெயரை சொல்கிறார். அவரிடத்திலே அன்பாக பேசி பரிமாக பேசி அப்படியே மயக்கி பல்லாசலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அவரை குளிப்பாட்டி விட்டு குளிக்க வைத்து பள்ளியில தொழ வைத்ததற்கு பின்பாக தொழுது முடித்ததற்கு பின்பாக அவர் திரும்பி திரும்பி அழுது கொண்டிருக்கிறார். ஏப்பா இப்படி அழுகிற என்ன விஷயம் சொல்லும் பொழுதான் சொல்லுகிறார், நான் ஒரு பெரிய ஹாபிதுல் குர்ஆன், நான் காரி பட்டத்தை பெற்றவனும் கூட. என்னுடைய வாழ்க்கை உலகத்தை தேடுவதிலே என்று போனதோ அன்றே நான் இந்த தீனை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போய்விட்டேன். அல்லாஹ் எனக்கு மீண்டும் திரும்பி நடப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் என்று அவர் அழுதார் என்று சொன்னால், கண்ணியமிக்க உலமாக்களே, மாணவர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த ஆலிம் என்ற அந்த பட்டம் இருக்கிறதே, அதை பெற்றவர்களுக்கு பின்பாக முடிந்த அளவு நாம் எங்க இருந்தாலும் இந்த தீனுடைய தொடர்பிலையும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எத்தனை பேர்கள் பணக்காரர்களாக இருக்கத்தான் செய்கிறார்கள், தம்முடைய பிள்ளைகளை மிகப்பெரிய ஆலிம்களாக தீனுடைய தொடர்புள்ளவர்களாக ஆக்கியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சமீபத்திலே நமக்கு நம்முடைய ஊருக்கு அருகாமையில இருக்கின்ற கும்பகோணத்தினுடைய பெரிய செல்வந்தர் நம்ம எல்லாம் அவர்களுக்காக ஈசால் சவாப் செய்தோம். அவருடைய தகப்பனார் ஒரு பெரிய ஆலிம் தான். பாப்பதிக்கு கூட தன்னுடைய பிள்ளைகளை ஆலிமாக்க முடியவில்லை என்றாலும் கூட அந்த தீனுடைய தொடர்பிலே அவர்களை ஆக்கியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த ரெயினுடைய அந்த வரக்கத்து அந்த தீனோட இருக்க வேண்டும் என்ற நிலைக்கு அல்லாஹ் அவர்களை ஆளாக்கியிருக்கிறார்கள். ஒரு பெரிய அந்தஸ்து அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுபோல பட்டங்களை பெற்ற மார்க்கத்தில் தெரிந்த நாம் ஏதோ ஓதி முடித்தோம், இந்த உலகத்தை தேடும் 7 வருஷம் கஷ்டப்பட்டோம் போதும், இனிமேல் சம்பாதிச்சு நாம் அப்படி இப்படி வாழவும் என்று நினைப்பதை விட அல்லாஹ் நமக்கு செய்த உபகாரத்தை அசிந்தமா அசனல்லாஹ் இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு நமக்கு செய்திருக்கின்ற உபகாரத்துங்கிற ஆரம் நாம் பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு எல்லாம் தெரியும், தான் உண்ணும் பொழுது சாப்பிடும் பொழுது தனக்கு துணையாக விருந்தாளி இல்லாமல் சாப்பிடுவதை பழக்கம் இல்லை, சாப்பிடாமல் இருக்க மாட்டார், விருந்தாளியோடுதான் சாப்பிடுவார்கள். ஒரு நாள் தேடி பார்க்கிறார்கள், தேடி தேடி பார்க்கிறார்கள், யாரும் கிடைக்கவில்லை. மனைவியுடைய நேரம் தேடி தேடி பார்க்கிறார்கள். கடைசியை வருகிறார்கள், ஒரு மனிதர் வயதானவர் வருகிறார், அவரை சாப்பிட அழைக்கிறார்கள். சாப்பிட அழைத்து உட்கார்ந்து இருக்கும் பொழுது இவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்கள், அந்த மனிதருக்கு தீன்னா என்னன்னு தெரியாது, இஸ்லாம்னா என்னன்னு தெரியாது, சாப்பிட உட்கார்ந்து இருக்கும் போது சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட பார்த்தாங்க. அதெல்லாம் புதுசா இருக்கலாம் சொல்ல முடியாது அப்படின்னா, இல்ல பிஸ்மில்லா சொல்லிதான் நீ சாப்பிட வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். நான் அப்படிதான் சாப்பிட முடியாது, நான் 7 வருஷமா ஆயிருக்கிறேன், நான் அப்படி சாப்பிட்டது கிடையாது, அப்படின்னா நீ சாப்பிட வேணாம் என்று சொல்லிவிடுகிறார்கள். அந்த பணிகள் போகிறார், 7 வருஷம் நான் இப்படித்தான் நான் சாப்பிட்டேன், புதுசா உடைய பிள்ளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்ன பொழுது அப்ப அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னான், என்னை மறுத்து இருந்த நிலையிலே 7 வருஷம் அவருக்கு நான் உணவு கொடுத்தேன், ஒரு நாள் நீ உணவு கொடுப்பதற்கு இந்த விஷயங்களா சொல்லலைங்கிறது தரமாட்டேன் சொல்லி அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே அல்லாஹ் சொன்னான் என்றார், உனக்கு பொறுப்பு, கொடுக்கப்பட்ட உணவை விருந்தாளி கவனிப்பதை கவனிக்கத்தான் வேண்டுமே தவிர அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்பதல்ல. அல்லாஹ் உனக்கு கொடுத்திருப்பதை போல் நீ பிறருக்கு கொடு அவ்வளவுதான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் உணர்த்தினான் என்று சொன்னால், அன்பான மாணவ செல்வங்களே, நான் இமாமத்து பணியில இருந்தேன், சொல்லி சொல்லி பார்த்தேன், மக்கள் ஏகமானவர்களாக எனக்கு அற்பாவத்தின் பணியே வேணும்னு தூக்கி போட்டு வந்தேன் என்று நான் வந்துவிடக்கூடாது. எந்த பணியில இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அந்த பணியை தாவத் பணியை செய்கின்ற பொழுது நான் சொல்லி பார்த்தேன், கேட்கல இவருக்கு யார் சொல்றது,
என்ற சலிப்பு தன்மை நம்மிடத்தில் வரக்கூடாது. சொல்வதை சொல்லிக் கொண்டே இருப்போம். சல்லாஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படி நினைத்திருந்தால் இந்த இஸ்லாம் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்காது. சஹாபாக்கள் அப்படி நினைத்திருந்தால் 80 பேரை வச்சு எப்படி சண்டை போடுவது, 113 பேரை வைத்து எப்படி சண்டை போடுவது என்று நினைத்து சஹாபாக்கள் ஒதுங்கியிருந்தால் உகதில் தோல்வி கிடைக்கிறதுக்கு பின்பா இனி இந்த யுத்தமே வேணாம், நமக்கே சண்டை போடுவோம் சொல்லி ஒதுங்கி இருந்தால் இந்த தீனி நமக்கு கிடைத்திருக்காது. இன்னைக்கு சோனம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்காது. கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வரத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் நமக்கு உபகாரம் செய்திருக்கிறான். இல்லை எனக்கு கஷ்டமா இருக்கிறது சம்பாதிக்க, என்னுடைய குடும்ப வாழ்க்கை போகிறது அப்படி இருக்கிறதுக்கு பக்கல நினைக்க கூடாது. செய்வதை செய்து கொண்டதுக்கும் ஒரு இடத்தில் கிடைக்கவில்லை என்றாலும் இன்னொரு இடத்துல எல்லாம் கொடுப்பார். அதான் சொல்லுவான், ஒலா கையின் ஒலா கசனும், கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, வாழ்த்துமுள்ள ஆனவங்க நம்பிக்கை முதல்ல வைங்க, நம்பிக்கை வைங்கள், எல்லாம் கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்கள், அல்லாஹ் நமக்கு தருவார் என்ற எண்ணம் நமக்கு வந்துவிட வேண்டும். இன்னல்லா மானா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று எண்ணத்தோடு இருக்க வேண்டும். சொல்லுவார்கள், நம்பிக்கை என்பது நாடு வகை. ஒன்று பிறரை நம்பி வாழ்வது, இன்னொன்று நம்முடைய பொருளாதாரத்தை நம்பி வாழ்வது, இன்னொன்று நம்மை நம்பி வாழ்வது, இன்னொன்று அல்லாவை நம்பி வாழ்வது. எனக்கு அவர் உதவி செய்வார், இவர்கள் உதவி செய்வார் என்ற எண்ணத்தோடு இருப்போமையானால் எனக்கு இவர் இருக்கிறதுனால கவலை கிடையாது. நான் என்ன செஞ்சாலும் காப்பாற்றிடுவாரு, எனக்கு இவர் இருக்கிறாரு, எனக்கு எது வேணாலும் உதவி செய்வார் என்ற எண்ணத்தில் இருந்தோம் என்று சொன்னால் அங்கேயும் நாம் அறியாத தன்மைக்கு போய் விடுகிறோம். அவர் போயிட்டார்னா அவர் இருந்தாருங்க, எனக்கு எல்லாம் கிடைச்சு, அவர் போயிட்டாரு, எல்லாம் போச்சு. அல்லது தன்னின் மீது நம்புவது, தன்னுடைய பொருளாதாரத்தை, எனக்கு எவ்வளவு பொருளாதாரம், எவ்வளவு பிள்ளைகள் இருக்காங்க தெரியுமா, நான் நினைச்சா எதையும் செய்வேன், நான் பெரிய கோடீஸ்வரர், நான் நினைச்சா எதையும் செய்வேன் சொல்லி அந்த பொருளாதாரத்தை நம்பி வாழ்வோமே ஆனால் ஒரு நாள் அந்த பொருளாதாரம் போய்விடத்தான் செய்யும். இல்லை எனக்கு உடம்பு இருக்குது, நான் ஆற்றல் குரியவன், மிகப்பெரிய சக்தி குரியவன், நான் எதையும் செய்வேன் என்று நினைக்கிற உடைய உடம்பை நினைப்போமே ஆனால் ஒரு காலகட்டம் தான். எனக்கு அறிவு இருக்கிறது, பெரிய திறமையான நான் என்று நினைத்தால் ஒரு வயசு வரும்போது மரணியும் தன்னால வந்துவிடும். ஒரு வயது வரும்பொழுது 60 வயதை தாண்டி விட்டால் மரணிகள் தன்னால வர ஆரம்பித்து விடும். அந்த மரணி வருவதும் ஒரு பெரிய நேமத்தான். அது ஒரு மனிதனுக்கு கடைசி கட்டங்களிலே மரணிகள் வர ஆரம்பித்து விட்டால் அதுவும் நம்ம தான் குடும்பத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு அல்லாஹ் போகிற சிந்தனை வரும். அப்போ நம்முடைய என்னுடைய உடம்பு இருக்கிறது என்று நினைத்தால் அந்த உடம்பு ஒரு குறிப்பிட்ட காலத்தை 40 வயசுல நொண்டியாயிரும், குனிய முடியல, ருக்கூ செய்ய முடியல. இப்ப நினைச்சு பாருங்க, 40 வயசுக்கு முன்னால இருக்கிற இப்பவே நான் காலில் பெல்ட்டு போட்டு நடக்க முடியாது. வேகமா நடக்கும்னா நோய்களுக்கு தள்ளப்படுகிறோம். பிரஷர் நோய், சுகர், அவாட்டில் வந்து விடுகிறது. நினைத்தே பார்க்காமல் இருக்கிறோம். நம்முடைய எத்தனையோ சகோதரர்கள் சிறு வயசுல என்னை விட்டு போய் விடுகிறார்கள். ஆசத்திற்குரிய நண்பர்கள் எல்லாம் எஞ்சி உட்கார்ந்தாங்க, சாப்பிட்டாங்க, எஞ்சி உட்கார்ந்தாங்க, போயிட்டாங்க என்ற நிலைகளை பார்க்கிறோம். உன்னுடைய உடம்பு, நான் என் உடம்பு வச்சு நான் எதையும் செய்வேன் என்று நினைத்தோம் என்று சொன்னால் என்னுடைய அறிவு வைத்து உடல் பலத்தை வைத்து என்று நான் உடலை நம்புவோம் என்றால் அந்த உடலும் ஒரு நாள் அதுவும் பலகீனமாகிவிடும். அல்லாவை மட்டும் நம்ப வேண்டும். யார் அல்லாவை மட்டும் நம்பி இருக்கின்றானோ அவனுடைய வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கையா. எந்த கட்டத்திலேயும் அல்லாஹ் நினைச்சா கிடைக்கும், இல்லைன்னா போ, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை இந்த எண்ணத்தோடு நாம் இருப்போமையானால் நம்முடைய வீண் வாழ்க்கையில எந்த வகையான குறையும் வராது. பட்டம் பெற இருக்கின்ற பிரமாக்களே, பட்டம் பெற்றவர்களே, உங்களிடத்தில் பட்டம் பெற இருக்கின்ற அன்பு சகோதரர்களே, மனதிலே நியத்து வைங்கள். ஒன்று, எப்படியாவது இந்த தீனுக்கு நாம் நம்முடைய தொண்டு சேவை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, நம்முடைய முழு பணியும் அதில் வைக்க வேண்டும். இல்லை என்றால் பொருளாதார உதவியாகும். இன்னைக்கு எத்தனையோ ஆளுங்கள் எல்லாம் பொருளாதார உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார், அவங்க சேவை செய்ய முடியவில்லை, பொருளாதார உதவிகள் அதையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது அதுபோல செய்வர்களுக்கு ஒரு துணையாக இருக்கின்ற ஒரு நிலையாக நம்முடைய மனதிலே வர வேண்டும்.
வேலூர்ல இருக்கின்ற ஒரு பெரிய கோடீஸ்வரர், அவருடைய பிள்ளை ஆளும் ஆபில காரி. பெரிய கோடீஸ்வரர், வேலூர்லே பெரிய கோடீஸ்வரர், ஒரு பெரிய மதரசாவை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் ஒரு நேரத்திற்கு 600 பேருக்கு மேல் உண்டான மாணவர்களுக்கு மட்டும் உணவை கொடுத்து கொண்டிருக்கிறார். 3 பேரை கணக்கு பண்ணி பாருங்க. அவர் சொந்த மதரசா, அவரு அதுக்கடுத்து பார்க்கிறார், கொடுக்கிறார். அது வேற, தன்னுடைய சொந்த மதரசாவில் 600 பேருக்கு மேல உணவு, 3 வேளையும் உணவு கொடுத்து அந்த உஸ்தாதுமாரனுக்கு சாப்பாடு போட்டு 600 பேரையும் அவர் இது பார்த்து கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய தீனுக்காக வேண்டி தன்னுடைய தியாகத்தை எவ்வளவு செய்து கொண்டிருப்பார்கள். அவருடைய மகனை பெரிய ஆலிமா ஆமுதா எவ்வளவு வந்திருக்கிறார். அவை நிலத்தில் வந்து கூட பின்னால் பேசிட்டு இருந்தார். ஒருவர் வந்திருக்கும் பொழுது நம்முடைய மதிப்புக்குரிய கண்ணியத்திற்குரிய ஷேகுல் ஹதீஸினுடைய மரணத்திற்கு நேரத்தில் வந்தார்கள், பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட நபர்கள் இருப்பதை போலதான் இருக்க வேண்டும் தீனுக்கு பணி செய்கின்றவர்களுக்கு. அதனால தப்பாக பணி செய்கிறவர்கள் துணை போய்விடக்கூடாது. இன்னைக்கு ஒரு கூட்டங்கள் எல்லாம் தவறான பாதையில சமூகத்தை கொண்டு சென்று இருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு வழியாக போயிடக்கூடாது, அது பேசாமல் வீட்டில் இருந்திருக்காங்க. எனவே மார்க்கத்தை தேடிக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களை இப்பொழுதே உறுதி வைக்க வேண்டும். நான் முடித்தால் இதை செய்வேன் என்ற எண்ணத்தோடு இருங்கள். அல்லாஹ் அந்த எண்ணத்திற்கு துணை புரிவான். நம்முடைய எண்ணங்களை நல்ல எண்ணமாக நம்மால் முடிந்த அளவு இந்த நீதிக்கு பாடுபடுகின்றவர்களாக ஆக வேண்டும் என்று நினைப்போம். அல்லாஹ் ஜல்லஷானு தான் நம்முடைய எண்ணங்களை நல்ல எண்ணமாக ஆக்கி இந்த நீதிக்கு பாடுபடுகின்ற மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மளை ஆக்கி அறிவுரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுக்ரன் அல்ஹம்துலில்லாஹ். வீண் விரயம் செய்யாதீர்கள் என்ற தலைப்பில் 6 படிவமானவர் முகமது ஷாரூக் உரையாற்றுவார். ஏழு மாணவரை கொண்ட பிரபஞ்சத்தையும் ஆறையும் கொண்ட மனிதனையும் ஐந்து கடமைகளை கொண்ட மார்க்கத்தையும் 4 இமாம்களை கொண்ட மதுகப்புகளையும் 3 தலைகளை தாண்டி சுவனத்தையும் இருலகத்தின் நாயகத்தையும் ஒரே இறைவனை வழங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த இறைவனுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அல்லாஹு தஆலா இந்த உலகத்துல நம்மை ஒரு மனிதனா ஒரு மனிதனா ஒரு மனிதனாக நம்மை வாழ வைத்திருக்கிறான். அந்த மனிதனுடைய அத்தியாவசிய தேவைக்காக அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்வதற்காக அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய தகுதிக்கு ஏற்ப திறமைக்கு ஏற்ப தொழிலை வியாபாரத்தை அவனுக்கு ஒரு பொருளாதாரத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த ஒரு இந்த பொருளாதாரத்தை மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு வாழ்க்கை தரத்தை நிர்ணயம் செய்து கொண்டிருக்கிறான். ஒருத்தர்கிட்ட எவ்வளவு காசு பணம் அப்படின்னு வச்சு பார்த்தா தன்னுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்கிட்ட ஒரு கோடிக்கணக்கான பணம் இருந்தது என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறான். ஒரு வசதியான வாழ்க்கையை அவர் தீர்மானிக்கிறான். ஒரு நடுத்தரவாதி அவரிடத்தில் தன்னையோ தன் அவரிடத்தில் தன்னையோ தன் குடும்பத்தையோ காத்துக்கொள்ள அளவிற்கு வசதியோ பணமோ வசதியோ இல்லை என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையை
அத்தியாவசிய தேவைக்காக மட்டும்தான் கொடுத்திருக்கிறான். அதாவது தான் குரானில் சொல்வான், புலி வசனமோ பலா துஷ்ரிகோ இல்லாமலாய் துடிப்பல் முஸ்லிபி, நீங்க உள்ளுங்கள் பழுங்குங்கள் ஆனால் வீண் வினயம் மட்டும் செய்யாதீர்கள். வீண் வினயம் செய்யக்கூடிய அல்லாஹ் தான் ஒரு பொழுதும் விரும்ப மாட்டான். கொடுத்த வஸ்துக்களை அல்லாஹ் தஆலா இப்படி கூறுகிறான், உள்ளுவன் என்று சொன்னால் அவன் தயாரிப்பின் மூலமாக பெறுவது கிடையாது, குடிக்கிறான் என்று சொன்னால் அவன் அவன் தான் என்று தயாரித்தது கிடையாது, மாறாக அல்லாஹ் தஆலாவே பூமியில் இருந்து முளைக்க செய்கிறான். ஒருத்தன் குடிக்கின்ற மானத்தை ருசிக்கின்ற மானத்தை அல்லாஹ் தஆலாவே பூமியில மானத்தில் இருந்து பதிவு செய்கிறான். இந்த இரண்டும் இல்லை என்றால் மனிதன் மாறுவதே அசாத்தியமான ஆகிவிடும். அங்கு கூட அன்பாளர்களை சற்று சிந்திக்க வேண்டும். இந்த உணவையும் உடையையும் இந்த குடிபானத்தையும் அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கையிலே அல்லாஹு தஆலா எதிலே செலவழிக்க சொன்னாலோ அதிலே செலவழிக்க வேண்டும், எதிலே தடுத்து கட்ட வைத்தாலோ அதிலே தடுத்து இருக்க வேண்டும். பெருமானவர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு சான்றாக அமைந்து விட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெருமானவர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் அதிகமாக பெருமானவர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில்
முகமது ஷர்ஃபுத்தீன் கீதம் வாசிப்பார். இது கொண்டு வாங்க வாசிக்கிறமா. நீ
Yeah.